வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்ன அப்படின்னா, காய்கறிகளை ஃப்ரிட்ஜ் இல்லாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக ஃப்ரிட்ஜஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமலே காய்கறியை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க நான் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்கிறேன். ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த காட்டன் கிளாத்தை இப்படி உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தரையிலையும் போடலாம், இல்லை மாதிரி இந்த மாதிரி ஸ்லாப்லேயும் போடலாம். ஒரு சைடு கீழே விரிக்கிற மாதிரியும், இன்னொரு சைடு வந்து அதை மூடி விடுற மாதிரியும் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த கிளாத்தை எடுத்துகிட்டு நல்லா வாட்டரில் டிப் பண்ணிக்கணும். 2-3 டைம்ஸ் நல்லா முக்கிட்டு, ஃபுல்லாக ஈரமாக இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டு வந்து இதை விரித்து விட்டுருங்க. விரித்து விட்டுட்டு காயை ஒவ்வொன்றுக்கு மேலே இல்லாமல் இப்படி தனித்தனியாக அடுக்கி வைங்க. இது முருங்கைக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய், சீனி அவரைக்காய், இது ஃபுல்லாமே சீக்கிரம் அழுகக்கூடியது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி கிளாத் விரித்து வச்சோம் அப்படின்னா அழுகாமல் ஃப்ரிட்ஜில் இருக்க மாதிரியே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 4 days 5 days வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி தண்ணி கொஞ்சோன்னு கையில் எடுத்து அதை இப்படி தெளிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப தெளிக்கக்கூடாது. லைட்டாக அந்த காயில் ஈரப்பதம் இருக்க பாதி மட்டும் தெளிச்சா போதும். இதே மாதிரி டெய்லி மார்னிங் ஒன்ஸ் அண்ட் ஈவினிங் ஒன்ஸ் 2 times மட்டும் நல்லா தெளிச்சு விடுங்க. ரொம்ப ஈரப்பதம் இருக்கக்கூடாது, இருந்தால் அழுகி போயிடும். இது வரைக்கும் அழுகின காய்கறி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது காயை கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய், பூண்டு, ஆக்சுவலி கப்பக்கிழங்கு, இஞ்சியை வந்து நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம இல்லைன்னா எடுத்து உள்ளே கூட வச்சுக்கலாம். ஆனால் கழுவி வைங்க, மண் இருக்கும், கழுவி வச்சுக்கோங்க. நான் எந்த காயுமே கழுவலை. சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 minutes நான் மஞ்சள் உப்பு போட்டு ஊற வச்சுட்டு தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஸோ நான் கழுவாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். கழுவி வச்சோன்னா இன்னும் வந்து கழுவி நீங்கள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை தூக்கில் வைக்கணும். உங்கள் இஷ்டம் அது. இது வந்து சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது ஒன்று. அதனால் என்ன பண்ணிங்கன்னா நல்லா பரசி விட்டுருக்கேன். ஸோ இந்த வெங்காயத்தை எப்படி வச்சுருக்கோங்க, இது ஃபுல்லாக அழுகாததுனால மேக்ஸிமம் சீக்கிரம் யூஸ் பண்ணிக்கணும். பட் இது கொஞ்சம் ட்ரை ஐட்டம்ஸ்னால இது வெளியில் வச்சுருக்கேன். மற்ற காய்கறிகள்லாம் உள்ளே வச்சுருக்கேன். உள்ளே வச்சு தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். இது வந்து கருவேப்பிலை. நான் இதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். கறி லீவ்ஸை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா, இது ஆக்சுவலி நான் வாங்கி ஒரு 5 daysக்கு முன்னாடி நான் வாங்கினது, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பட் இன்னும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் காய்கறிகளை நீட்டாக அழகாக சேர்த்து வச்சு சாப்பிடலாம். உடம்புக்கும் தீங்கும் கிடையாது. ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணாமையும் வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீட்டில் வந்து எப்படி வைக்கணும், ஸ்டோர் பண்ணணும்னு தெரியாமையே, ஏன் நான் கூட ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ண தெரியாமல் நிறைய காய்கறிகள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பழகி பாருங்கள். சூப்பராக இருக்கும். காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாங்கின மாதிரியே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ.